வணக்கம் நண்பர்களே. இந்த ஆம்பிளிஃபையரில் நான் இந்த குமார் 6 பெட்டுக்கு ஹம்மிங் நாய்ஸ் எப்படி நிப்பாட்டினேன், அதே மாதிரி இந்த Gtech கலர் டிஸ்பிளே ரிமோட் கிட்டுக்கு எப்படி சப்வூஃபர் ஃப்ரீ ஆட் பண்ணேன், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் மட்டும் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இப்போ என்ன நான் பண்ணியிருக்கேன்னு மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே இந்த போர்டை பற்றி நான் சொல்லிட்டேன். இப்போ இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல சப்வூஃபர் ஃப்ரீ அவுட் வரும். இந்த மொதல் வயரு அது நேராக நான் கொண்டு வந்து எங்கே கொடுத்துருக்கேன்னா, இங்கே ஒரு சப்வூஃபர் ஃப்ரீ வந்து PT2351 சப்வூஃபர் ஃப்ரீ நான் ஒன்று தனியாக ஆட் பண்ணியிருக்கேன். இதில் உங்களுக்கு காட்டுற பாருங்க. இதில் இன்புட்டில் நான் கவனிச்சிங்கன்னா தெரியும், ரைட்டு லெஃப்ட்டு இன்புட்டை வந்து நான் ஜம்பர் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்களா, ஜம்பர் பண்ண இடத்துல இந்த போர்டில் வந்து சப்வூஃபர் ஃப்ரீ அவுட் வருதுல, அதை வந்து நான் இந்த இடத்துல கொடுத்துட்டேன் இன்புட்டில். இப்போ இந்த சப்வூஃபர் ஃப்ரீக்கு நான் வோல்ட் எங்கேருந்து எடுத்துருக்கேன்னா, இந்த ஆடியோ போர்டு, அதாவது சக்தி 5 சேனல் பெட்டு ஆடியோ போர்டில் நான் பவர் சப்ளை கொடுக்குற இடத்துல இங்கே ப்ளஸ் எடுத்திருக்கேன், இங்கே கிரவுண்ட் எடுத்திருக்கேன். எடுத்து இந்த சப்வூஃபர் ஃப்ரீக்கு தனியாக கொடுத்துட்டேன். இந்த பக்க நோட்டிலேருந்து சப்ளை எடுத்தோம்னா ஹம்மிங் நாய்ஸ் வரும். அதனால் இந்த ஆடியோ போர்டில் வந்து இந்த சப்வூஃபர் ஃப்ரீக்கு வோல்ட் லைன் கொடுத்துட்டேன். அடுத்து இந்த சப்வூஃபர் ஃப்ரீயோட அவுட்புட்டை நேராக கொண்டு போய் இந்த குமார் 6 பெட்டு சிக்னல் இன்புட்டில் கொடுத்தாச்சு. இப்போ அது பக்கத்தில் ஒரு கிரவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, சிக்னல் இன்புட்லேருந்து ஒரு கிரவுண்டு வயரு. அது எந்த வயர் போட்டிருக்கேன்னா 1 ஸ்கொயர் வயர் போட்டிருக்கேன். சின்ன வயர் போட்டோம்னா அந்த ஹம்மிங் பிரச்சனை நிற்கல. இந்த 1 ஸ்கொயர் போட்டோன்னா கப்பு நின்றுச்சு. இந்த 1 ஸ்கொயர் போட்டு அந்த வயரை நான் எங்கே கொண்டு வந்திருக்கேன்னா, இந்த சக்தி 5 சேனல் ஆடியோ போர்டில் இப்போ இந்த கிரவுண்டில் நான் கனெக்ஷன் பண்ணிட்டேன். இந்த கிரவுண்டு லூப்பிங் நம்ம எதுக்காக கொடுக்குறோம்னா, ஹம்மிங் பிரச்சனையும் ஒரு காரணம், ப்ளஸ் இந்த கிரவுண்டு நம்ம இந்த ஆடியோ போர்டுக்கும் இந்த ஆடியோ போர்டுக்கும் ஒரு கிரவுண்டை மட்டும் லூப் பண்ணிட்டோம்னா ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் பொறுத்தளவுக்கு பர்ஃபெக்டாக வேலை செய்யும். இல்லாட்டினா ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் கரெக்டாக வேலை செய்யாது. ரைட்டுங்களா, அதுக்காக நான் கொடுத்துருக்கேன். அது ஒன்று. அதே மாதிரி இந்த சப்வூஃபர் ஃப்ரீயில் ஃப்ரீக்வன்சி செலக்ட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருக்குது, 40 ஹெர்ட்ஸ் 80 ஹெர்ட்ஸ்னு. அதுக்கு நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, 2 வயர் மட்டும் நம்ம இதுலேருந்து எடுத்தோம்னா ஹம்மிங் வருது. அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு சீல்டு வயரை யூஸ் பண்ணிட்டேன். சீல்டு வயர்லேருந்து இந்த வெள்ளை வயரையும் சிவப்பு வயரையும் இந்த போர்டில் இந்த ஃப்ரீக்வன்சி சுவிட்சு செலக்டில் நான் கொடுத்துட்டேன். அதே மாதிரி இந்த போர்டில் வந்து கிரவுண்டு வருது பார்த்தீங்களா, இந்த ப்ளஸ் வோல்ட்டு கிரவுண்டு இங்கே கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த கிரவுண்ட்லேருந்து ஒரு சீல்டு வயரை பற்ற வச்சுருக்கேன். அந்த டாப் மட்டும் பற்ற வச்சு அதை கொண்டு வந்து இந்த கண்ட்ரோலோட பாடியில் பற்ற வச்சிட்டேன். இப்படி செய்கிறனால என்ன ஆகும்னா, ஏன்னா இந்த ஃப்ரீ அவுட்டில் இருந்து நம்ம வயரை தனியாக எடுக்கும்போது ஹம்மிங் நாய்ஸு ஜென்ரேட் ஆகும். அதை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்னா, அந்த சிக்னல் 2 வயர் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது இந்த சுவிட்சுக்கு போகிற சிக்னல் 2 வயர் இருக்குல்ல, அந்த 2 வயரை வந்து நம்ம எர்த்துக்குள்ளே அந்த வயரை கொண்டு வரணும். அப்போ என்ன செய்யணும்னா, இந்த சீல்டு வயரை கொண்டு போனோம்னா, சீல்டு வயருக்கு டாப் வந்து எர்த்தாக இருக்கும், அதுக்குள்ளே அந்த 2 வயர் வந்து இந்த சிக்னல் இன்புட்டாக இருக்கும். அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த ஹம்மிங் பிரச்சனை வராது. இப்போ இந்த ஆம்பிளிஃபையரை நம்ம ஆன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ஆன் பண்ணிட்டேன். இப்போ ஆன் ஆயிடுச்சு. யூஎஸ்பி ரீட் ஆகுது. சின்ன ஹம்மிங் கூட இல்லை. சின்ன நாய்ஸ் கூட இல்லை, எத்தனை நாய்ஸாக எதுவுமே கிடையாது. இப்போ உங்களுக்கு இதில் சவுண்டு கூட வச்சு காட்டுறேன். வச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்க, எந்த ஒரு நாய்ஸ் இல்லை, கம்முன்னு இருக்கு. அப்படியே உங்களுக்கு ஒரு சாங்கை ப்ளே பண்ணி காட்டுறேன். இப்போ உங்களுக்கு இது மியூசிக் ப்ளே ஆகிட்டு இருக்கும்போது நான் இந்த ஃப்ரீக்வன்சி கண்ட்ரோலை உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேன். இதில் லெஃப்ட்டில் திருனா 80 ஹெர்ட்ஸு, ரைட்டில் திருனா 40 ஹெர்ட்ஸு. இப்போ உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது 80 40 80க்கு டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு. மற்றபடி பேனல் மட்டும் தான் ஃபிட் பண்ணணும், டிஸ்பிளே மட்டும் ஃபிட் பண்ணணும். அவ்வளோ. இந்த ஆம்பிளிஃபையரை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு மேக்ஸிமம் எல்லாம் தனித்தனி வீடியோவாக சொல்லிட்டேன். அதாவது இந்த போர்டாக இருந்தாலும் சரி, இந்த போர்டாக இருந்தாலும் சரி, இந்த போர்டாக இருந்தாலும் சரி, இந்த கிரவுண்டு, இந்த போர்டு, அதேமாதிரி இந்த பவர் சப்ளை எல்லாமே தனித்தனி உங்களுக்கு சொல்லிட்டேன். தனித்தனி வீடியோ நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அவ்வளோதான் நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.